வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் குரு கார்ஸுங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கிற வண்டி பாருங்க, 2013 டாடா விஸ்டாங்க, கோட்ரா ஜெட் இன்ஜினுங்க, லோக்கல் நம்பரு TN 39 திருப்பூர் நம்பருங்க. வண்டி வந்து ஷோரூம் பீஸ் தான், இது குறைபாடெல்லாம் எதிர்க்காதுங்க. சுத்தமான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் இது இல்லை. டயர் பாருங்க, புது டயரு, ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ. இன்ஜின் வந்து 1.5 ஓடி இருக்குண்ணா, கிலோமீட்டர் 1.5 ஓடி இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்கும். உள்ளே பாருங்கள், சீட் கவரு எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியில் குறையில இது இல்லை, நல்லா இருக்குங்க. ஏசி போட்டோன்னு சில்னஸ்ஸு, பவர் விண்டோ தான், 4 பவர் விண்டோ. என்னுடைய விலை பாருங்கன்னா 2,38,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நடக்கும். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோன் வாங்கிக்கலாம். லோன் பாருங்க, ஒரு 50% லோன் வாங்கிக்கலாம். வண்டி சூப்பரான வண்டி, லோக்கல் நம்பரு, 2 ஓனர் கண்டிஷனு.